Hi students, welcome to my channel. நம்ம சேனல் நீங்கள் புதிய பொருளாதார நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்று வந்து கனமழை காரணமாக இன்று 30/10/2023 அன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகி உள்ளது. இது எந்த மாவட்டம் கேட்டிங்கன்னா, தொடர் மழை எதிரொலி காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. தொடர் மழை காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து அம்மாவட்ட ஆட்சியர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக கோவை, திருப்பூர், நீலகிரி, தேனி, தென்காசி, நெல்லை, குமரி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம் ஆகிய 13 மாவட்டங்களுக்கு இன்று கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இரவிலிருந்து மழை பெய்து வரும் வேளையில் காலை முதல் பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருகிறது. அந்த வகையில் தொடர் மழை காரணமாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று ஒரு நாள் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்த மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளார். சற்று முன் வெளிவந்த ஒரு முக்கிய அறிவிப்பு. ஸோ ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. நிலையில் இது தவிர மீதமுள்ள 12 மாவட்டங்களில் இனி கனமழை வெளுத்து வாங்கப் போகிறது. ஸோ இதனால் மற்ற மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுமா என அந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவிக்கும் வரை காத்திருக்க வேண்டும் எனவும் அறிவிப்பு வந்து வெளிவந்திருக்கிறது. கவலையப்படாதீங்க, உங்களோட டிஸ்ட்ரிக்டோட ரெயினை பொறுத்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து ஸ்கூல் ஹாலிடேஸ் வந்து கண்டிப்பாக வந்து விடுவாங்க. மழை காரணமாக வந்து இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து மழை தீவிரமாகும் நிலையில் நிறைய மாவட்டங்களுக்கு வந்து விடுமுறை வந்து ஆரம்பிக்க போகுது. ஏன் கேட்டிங்கன்னா, ஸ்டார்டிங் படிப்படியே இப்போ ஒரு மாவட்டம் விட்டுருக்காங்களா, வெயிட் பண்ணி பாருங்க. ஒரு 8-10 அந்த மாதிரி வெயிட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் கிளம்புங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ நம்ம சேனலுக்கு புதிய படுவதாக அறிவின் வணக்கம். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், தேங்க்ஸ் ஃபார் சப்போர்ட்.